வெல்கம் டு கிரிப்டோ நியூஸ். டுடே ஆம்ஸ்டர் டெய்லி சேஃபர் எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா டெய்லி சேஃபர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கான கோடு வந்து வேல் டாட் டேஸ் டேஸ் டபிள்யூ வந்துடும், டாட் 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 ஹெச் வந்துடும், டாட் டேஸ் ஏ வந்துடும், டாட் டேஸ் டாட் டாட் எல் வந்துடும், டாட் இ வந்துடும். அவ்வளோதான். ஆம்ஸ்டரில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பயோல லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.